இதோட கண்டிஷன் பாருங்க. இது வந்து ஒரு 175 லிட்டரு ஃப்ரிட்ஜு கஸ்டமர். இதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ண போறோம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா டோட்டலா கம்ப்ரஸரை மாத்த போறோம், ஃப்ரீசர் பாக்ஸ் மாத்த போறோம், இந்த கண்டென்சரு கம்ப்ரஸரு டோட்டலா A to Z இதுல வந்து நம்ம எல்லாமே மாத்த போறோம். இது என்ன கண்டிஷன்ல இருக்கு பாருங்க. ரொம்ப டஸ்ட் படிஞ்சிருக்கு. உள்ள பாருங்க. இதுல வந்து கத்தி குத்து பட்டு இருக்கு. அதனால இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ண போறோம். இது சேஞ்ச் பண்ணிட்டு இந்த ஃபுல் வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்றோம். ஓகேவா?